Dear students, I am Karthikeyan. Now I book Unit 1, Relation and Function, Exercise 1.2, Third Sum. A relation R is given by the set x, y such that y is equal to x plus 3. X belongs to 0, 1, 2, 3, 4, 5. Determine its domain and range. If I end up in a relation R is given by the set. X, x, y such that y is equal to x plus 3, comma x belongs to 0, 1, 2, 3, 4, 5. So, this is the same. Since x is equal to x 0, 1, 2, 3, 4, 5. Now, y equal condition. Y is equal to x plus 3. The x element order, more add for another y. We can say that y is equal to x plus 3. Abhi, the condition is y is equal to y. X is equal to in the values, we will substitute from 0 plus 3, 3. 1 plus 3 is equal to 4. 2 plus 3 is equal to 5. 3 plus 3 is equal to 6. 4 plus 3 is equal to 7. 5 plus 3 is equal to 8. Y is equal to 3, 4, 5, 6, 7, 8. Now, R is equal to R. R is ordered pairs. So, 0, 3, 1, 4, 2, 5. 3,6, 4,7, 5,8. Right? Okay. Now, what is the domain? The first elements are domain. Domain of R is equal to. Already x, y in the market, and I either element a, b, a bin above a such that a comma b belongs to R. Set of first in the elements domain. First components. Components of all ordered pair belonging R. Belonging to R. Okay. Apo eduthu ezhudalama. First elements, first components 0, 1, 2, 3, 4, 5. That is x. 0, 1, 2, 3, 4, 5. This is domain. That is what we have to do. Range. Range is what we have to say. Easy. Range of R is equal to. This is the set of second. Then, B such that A comma B belongs to R. So now, set of second
components of all ordered path belonging to R. The second element will be one we in the temperature of the problem. 3, 4, 5, 6, 7, 8. That's all. இப்போ exercise 1.2 ல fourth sum நம்ம பார்க்க போறோம். Represent each of the given relations by A an arrow diagram, B a graph and C a set in roster form. Wherever possible. First question என்ன கொடுத்துருக்காங்க? X, Y such that x is equal to 2y, x is belongs to 2, 3, 4, 5, y is belongs to 1, 2, 3, 4. Second question என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. X, Y such that y is equal to x plus 3, x, y are natural numbers less than 10. சரியா? கொடுக்கப்பட்ட உறவுகள் ஒவ்வொன்றையும் அம்புக்குறி படம் வரைபடம் பட்டியல் முறையில் குறிக்க. ஃபர்ஸ்ட் क्वेश्चन என்ன கொடுத்திருக்காங்க? x, y x is equal to 2y, x is belongs to 2, 3, 4, 5, y is belongs to 1, 2, 3, 4 அப்படினு சொல்லி கொடுத்திருக்காங்க. x, y such that செகண்ட் क्वेश्चन என்னன்னா x, y such that y is equal to x plus 3, x, y ஆகியவை இயல் எண்கள், 10க்கும் குறைவான இயல் எண்கள் அப்படின்னு நமக்கு கொடுத்துருக்காங்க. ரைட். நம்ம இப்ப என்னன்னு பாப்போம். நமக்கு சொல்யூஷன் இப்ப xங்கறத நமக்கு என்னன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. x is equal 2, 3, 4, 5 ரைட்டா. y is equal to 1, 2, 3, 4 அப்படின்னு நமக்கு கொடுத்தாச்சு. ரைட். இப்போ இதுல இருந்து கண்டிஷன் நீங்க என்னன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் क्वेश्चन நம்ம எடுத்து நம்ம சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் क्वेश्चन என்ன அப்படினா, அதுல given that x is equal to 2y அப்படினு நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ y is equal to என்ன அப்படினு நமக்கு பாருங்க. y is equal to x/2. இந்த 2y அப்படிங்கிறது இங்க பெருக்கி இருக்குது, இங்க வந்துரும். ஈக்குவல் டு இங்க வரும்போது இங்க பெருக்கி இருக்குது, இங்க டிவிஷனுக்கு வந்துரும். சோ y is equal to x/2 அப்படினு சொல்லியாச்சு. இப்போ if x is equal to என்ன, xங்கிறது என்ன, 2 சரியா, அப்படினா x is equal to 2 அப்படினா y is equal to 2/2 is equal to 1. இந்த x க்கு பதிலாக நம்ம இந்த x ல இருக்கக்கூடிய இந்த வேல்யூஸ் நம்ம சப்ஸ்டிட்யூட் பண்றோம் ரைட்டா. அப்போ அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3/2 ரைட்டா. அதுக்கு அடுத்தது
நம்ம கேக்குறது and arrow diagram first right and arrow diagram arrow diagram வரையோம் இது x ங்கற செட் இது y ங்கற செட் right நமக்கு இதுல என்ன நடுவில் y is equal to x divided by 2 அப்படிங்கற அந்த கண்டிஷன் இந்த கண்டிஷன்ல இருந்து நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த ரிசல்ட்ஸ் என்னன்னு சொல்லி பாருங்க 2 to 1 ரைட்டா அதுக்கு அடுத்து இதுல இல்ல 3 க்கு இல்ல ரைட்டா அடுத்து 4 க்கு 2 ரைட்டா ஓகே இதுதான் ஆரோ டயகிராம் நம்ம வரையாச்சு ரைட் அதுக்கு அடுத்து என்னன்னா கிராஃப் கேட்டிருக்காங்க v கொடுத்துருக்காங்களா v v வந்து யா கிராஃப் graph ka nam varaiyum idu y axis idu x axis idu x idu y set namak enna appdi solli kettinga set evlo varaikku irukku 5 varaikku na irukku so chinna number ah da irukku delay pannikku 1 2 3 4 5 right ah y vandu 4 varaikku da irukku so 1 2 3 4 varaikku இப்போ இதுல நம்ம குறிப்போமே என்னன்னு சொல்லி பாருங்க 2,1 2,1 2,1 அப்படிங்கறத நம்ம குறிச்சாச்சு அதுக்கு அடுத்து 4,2 4,2 2,2 கிராஃப் குறிச்சாச்சு அதுக்கு அடுத்து ரோஸ்டர் ஃபார்ம் சி நமக்கு கேட்டிருக்காங்க ரோஸ்டர் ஃபார்ம் கேட்டிருக்காங்க ரோஸ்டர் ரைட்டா ரோஸ்டர் ஃபார்ம் என்ன எழுதலாமா ரோஸ்டர் ஃபார்ம் என்ன இன் ரோஸ்டர் ஃபார்ம் இஸ் ஈக்குவல் டு என்ன எழுத போறோம் 2,1 4,2 அவ்வளவுதானே இதுதான் ரோஸ்டர் ஃபார்ம் நமக்கு நல்லா தெரியும் 4,2 ரைட்டா x, y இதோட ஆர்டர் பேர்ஸ் மட்டும் நம்ம எடுத்து எழுதுறது தான் ரோஸ்டர் ஃபார்ம் ஓகே அதுக்கு அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க அப்போ x க்கு பதிலாக இந்த 1 இங்க சப்ஸ்டிட் பண்ணுவோம் is equal to 4 அதுக்கு அடுத்து 2 சப்ஸ்டிட் பண்ணுவோம் equal to 5 3 சப்ஸ்டிட் பண்ணுவோம் 6 4 சப்ஸ்டிட் பண்ணுவோம் 7 5 சப்ஸ்டிட் பண்ணுவோம்னா 8 6 சப்ஸ்டிட் பண்ணுவோம் 9 கண்டிஷன் அங்க என்ன சொல்லிருக்காங்க பாருங்க ரெண்டுமே x, y ஆர் நேச்சுரல் நம்பர்ஸ் less than 10 நமக்கு 9 இதோட முடிஞ்சிருச்சு ரைட்டா இதுக்கப்புறம் போட்டீங்க அப்படின்னா 7 நீங்க போட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் 10 ஆயிரும் நீங்க பாருங்க 7 பிளஸ் 3 இஸ் ஈக்குவல் டு 10 ஆயிரும் சோ எக்ஸீட் ஆயிடுச்சு சோ நமக்கு அதோட நம்ம நிப்பாட்டிக்கலாம் ரைட்டா இப்போ எடுத்து எழுதிருவோமா yங்கிற செட் இஸ் ஈக்குவல் டு 4,5,6,7,8,9 ரைட்டா இதுதான் அந்த செட் நமக்கு வந்துருச்சு இப்போ இதோட ஆர் நம்ம எழுதணும் ரிலேஷன் சரியா ரெக்வயர்ட் ரிலேஷன் சரியா ரெக்வயர்ட் ரிலேஷன் என்ன வரும் சொல்லி பாருங்க 1,4 2,5
3 comma என்ன substitute பண்ணிருக்கீங்களோ இது மட்டும் தான் நாம எடுத்து எழுத போறோம். 3 comma 6 substitute பண்ணி என்ன ரிசல்ட் வந்திருக்கோ அதுதான் இங்க. ரைட்டா? 4 comma 7 5 comma 8 அதுக்கு அடுத்து 6 comma 9 இதுதான் required relation. சரியா? இதோட arrow diagram நம்ம வரையணும். சரியா? ஃபர்ஸ்ட் சரி இதுல ஏன்னு கொடுத்துருக்காங்க, ஏன்னே நம்ம எடுத்துப்போம். அண்ட் ஆரோ டயக்ராம் ரைட். எக்ஸ் அப்படிங்கிறதுக்கு என்னன்னு சொல்லி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். 1 to 9 வரைக்கும் சரியா? அதான் எக்ஸுங்கிற செட்டு. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 வரைக்கும் இருக்கு. ஓகே, இப்போ ஒய்ங்கிற செட் என்னென்னு சொல்லியிருக்கு, கண்டிஷன்ஸ் எல்லாம் நம்ம அப்ளை பண்ணி நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். 4, 5, 6, 7, 8, 9 ரைட்டா? 1 சப்ஸ்டிட்யூட் பண்ணினோம்னா நமக்கு என்ன கிடைக்கிறதுன்னு சொல்லி பாருங்க. 4 இந்த கண்டிஷன் என்ன, இந்த எஃப் அப்படிங்கிற இந்த கண்டிஷன் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நமக்கு y is equal to x plus 3 இதெல்லாம் நாம இங்க அப்ளை பண்ணியிருக்கோம். சோ அதுல இருந்து கிடைச்ச இருக்கிறது தான் இது. 4, 7, 5, 8, 6, 9 ரைட்டா? இதுதான் arrow diagram முடிஞ்சு. அதுக்கு அடுத்தது diagram. இது x axis, இது y axis. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 வரைக்கும். இதுல 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 ஏன்னா மேக்ஸிமம் 9 வரைக்கும் தான் இருக்கு, போகும், நம்ம அதுக்கு மேல வேண்டாம். ஓகே, இப்ப இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இதுல ப்ளாட் பண்ணுவோமே. 1,4 1,4 ஓகேவா? அதுக்கு அடுத்தது 2,5 இது 1,4 இது 2,5 அதுக்கு அடுத்தது 3,6 அதுக்கு அடுத்தது 4,7 6,9 ஒரு இந்த கிராஃப் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கிராஃப் நமக்கு பிங்கிறது கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கடுத்து என்னன்னு சொல்லி பாருங்க, என்ன கேட்டிருக்காங்க, ரோஸ்டர் ஃபார்ம் சி ரோஸ்டர் ஃபார்ம். ரோஸ்டர் ஃபார்ம்ங்கிறது என்ன நமக்கு தெரியும், இன் roster form equal to இதோட ஆர்டர் பாஸ் தான் நம்ம எழுத போறோம். அந்த எழுதியிருக்கோம் 1, 2, 3, 4, 5, 6 இந்த இதையும் எல்லாத்தையும் அப்படி எடுத்துருக்கிறாங்க. 1,4, 2,5, 3,6, 4,7, 5,8, 6,9 இதுதான் இதோட roster form. That's all. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மேலான கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. தேங்க்யூ.